அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, வாழ்க வளமுடன். அபிராமி அன்னையினுடைய மகிமையை சொல்லக்கூடியதுதான் இந்த அபிராமி அந்தாதியில் உள்ள 100 பாடல்கள். இந்த 100 பாடல்களும் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு தனிப்பட்ட பலன் உண்டு. நம்முடைய தலைவிதியை மாற்றக்கூடிய மிக மிக அதீத சக்தி வாய்ந்தது இந்த 100 பாடல்களும். நம்ம வாழ்க்கையில உள்ள அனைத்து தேவைகளையும் ஒவ்வொரு தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கு ஒவ்வொரு பாடல் என்று இந்த 100 பாடலுமே தனிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது. அபிராமி அந்தாதி, அந்தம் என்றால் முடிவு, ஆதி என்றால் துவக்கம். ஒரு பாடலினுடைய முடிவு வார்த்தையை கொண்டு அடுத்த பாடலினுடைய துவக்கமாக வைத்து அமைந்ததுதான் இந்த அபிராமி அந்தாதியில் உள்ள 100 பாடல்களுமே. இந்த 100 பாடல்களுமே மிக மிக மந்திர சக்தி கொண்டது. இந்த அபிராமி அந்தாதி அன்னை பராசக்தியினுடைய பரிபூர்ண அருளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய இந்த 100 பாடல்களுமே நம்முடைய வாழ்க்கையினுடைய அனைத்து தேவைகளையுமே பூர்த்தி செய்ய வல்லது. தினமுமே இந்த அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பு. முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமை அல்லது நவராத்திரி நாட்கள்ல இந்த பாடலை நீங்கள் பாராயணம் செய்ய ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அம்பிகையினுடைய அந்த அன்னை பராசக்தியினுடைய பரிபூர்ண அருள் என்பது நிச்சயமாக உண்டாகும். இந்த அபிராமி அந்தாதியை தினமும் நீங்கள் பாராயணம் செய்து வந்தாலோ அல்லது நீங்கள் கேட்டு வந்தாலோ நிச்சயமாக உங்களுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்தது. தினமும் இந்த 100 பாடல்களையுமே பாராயணம் செய்ய முடியவில்லை என்பவர்கள் அவரவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு உண்டான அந்த பாடலையாவது நீங்கள் தினமும் பாராயணம் செய்யும் போது நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் அனைத்துமே வெகு விரைவில் சித்தியாகும். எனவே இந்த அபிராமி அந்தாதியை தினமும் அனைவருமே பாராயணம் செய்து அனைத்து வித சிறப்பான நல்ல பலன்களையும் பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். இனி இந்த அபிராமி அந்தாதி பாடல்களை பார்க்கலாம். கணபதி காப்பு, தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார்தம் பாகத்து உமைமைந்தனே, உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே, காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. அபிராமி அந்தாதி முதல் பாடல். ஞானமும் நல்வித்தையும் பெற உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. அபிராமி அந்தாதி இரண்டாவது பாடல். பிரிந்தவர் ஒன்று சேர துணையும் தொழுந்தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. அபிராமி அந்தாதி மூன்றாவது பாடல். குடும்ப கவலைகள் தீர அறிந்தேன் எவரும் அறியா மறையே அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறிவி பிறந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே. அபிராமி அந்தாதி நான்காவது பாடல். உயர் பதவிகளை அடைவதற்கு மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனித்தரும் சேவடி கோமலமே, கொன்றை வார்ச்சடை மேல் பணித்தரும் திங்களும் பாம்பும் பகிரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே. அபிராமி அந்தாதி ஐந்தாவது பாடல். மனக்கவலை தீர பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்கல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புய மேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதமென் சென்னியதே. அபிராமி அந்தாதி ஆறாவது பாடல். மந்திர சித்தி பெற சென்னியது உன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்தூர வண்ணப்பெண்ணே, முன்னிய நின் அடியாருடன் கூடி முறைமுறையே பண்ணியது என்றும் உந்தன் பரமாகம பத்ததியே. அபிராமி அந்தாதி ஏழாவது பாடல். மலையென வரும் துன்பம் பணியென நீங்க கதியுறு மத்திர் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுறு வேணி மகிழனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்தூரானன சுந்தரியே. அபிராமி அந்தாதி எட்டாவது பாடல். பற்றுகள் நீங்கி பக்தி பெருகிட சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரை எல்லாம் வந்தரி சிந்தூர வண்ணத்தினால்
மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் சுந்தரி கைத்தலத்தால் மலர்த்தாள் என் கருத்தனவே. அபிராமி அந்தாதி 9வது பாடல். அனைத்தும் வசமாக கருத்தன எந்தைத்தன் கண்ணன் வண்ண கனகவெற்பேல் பெருத்தன பாலரும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்தென் முன் நிற்கவே. அபிராமி அந்தாதி 10வது பாடல். மோட்ச சாதனம் பெற நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழுதாமறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்று பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. அபிராமி அந்தாதி 11வது பாடல். இல் வாழ்க்கையில் இன்பம் பெற ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினிக்கும் தானந்தமான சரணாரவிந்த தவள நிற கானந்தம் ஆடரங்காம் எம்பிரான் முடிக்கண்ணியதே. அபிராமி அந்தாதி 12வது பாடல். மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் கைகூட கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில் பகல்கிரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே. அபிராமி அந்தாதி 13வது பாடல். வைராக்கிய நிலையை பெற பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தருக்கு இளையவளே மாதவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. அபிராமி அந்தாதி 14வது பாடல். அனைத்திலும் தலைமை பெற வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல்திசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன்னலியே. அபிராமி அந்தாதி 15வது பாடல். பெருஞ்செல்வமும் பேரின்பமும் பெற தன்னலிக்கு என்றும் முன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமும் பெறுவார் மதிவானவர் தம்மின் அளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ பன்னளிக்கும் சொல் பரிமள யாமலை பைங்கிலியே. அபிராமி அந்தாதி 16வது பாடல். முக்காலம் உணரும் திறன் உண்டாக கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கு இடமே எண்ணில் ஒன்றும் இல்லா வெளியே வெளி முதல் பூதங்கள் ஆகி விரிந்த அம்மே அழியேன் அறிவு அளவிற்கு அளவானது அதிசயமே. அபிராமி அந்தாதி 17வது பாடல். பெண்களுக்கு நல்ல வரன் அமைய அதிசயம் ஆன வடிவுடையால் அரவிந்தம் எல்லாம் துதிசய ஆனன சுந்தரவல்லி துணை இறுதி பதிசயமானது அவசயமாக முன் பார்த்தவர்த்தம் மதிசயம் ஆக அன்றோ வாமபாகத்தை வவ்வியதே. அபிராமி அந்தாதி 18வது பாடல். மரண பயம் நீங்க வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. அபிராமி அந்தாதி 19வது பாடல். பேரின்ப நிலையை அடைய வெளிநின்ற நின் திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சமும் கலைநின்ற வெள்ளம் கரை கண்டது இல்லை கருத்தினுள்ளே தெளிநின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் 9ம் மேவி உரைபவளே. அபிராமி அந்தாதி 20வது பாடல். வீடு வாசல் முதலிய செல்வங்கள் உண்டாக உரைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ எந்த நெஞ்சகமோ மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்களையே. அபிராமி அந்தாதி 21வது பாடல். அம்பிகையை வழிபடாமல் இருந்த பாவம் தொலைய மங்களை செங்கலசம் முளையால் மலையால் வருண சங்கு அலை செங்கை சகல கலாமையில் தாவு கங்கை பொங்கு அலை தங்கும் புரிசடையோன் புடையால் உடையால் பிங்களை நீலி செய்யால் வெளியால் பசும் பெண் கொடியே. அபிராமி அந்தாதி 22வது பாடல். இனி பிறவா நெறியை அடைய
கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்தபடியே மறையின் பரிமளமே பனிமால் இமய பிடியே பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே. அபிராமி அந்தாதி 23வது பாடல். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டந்தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூ உலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கல்லே களிக்குங்கலியே அழிய என் கண்மணியே. அபிராமி அந்தாதி 24வது பாடல். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெற மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணிப்புனைந்த அணியே அணியும் அணிக்கு அழகே அணுகாதவருக்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரு விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. அபிராமி அந்தாதி 25வது பாடல். நினைத்த காரியம் நிறைவேற பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பு அறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. அபிராமி அந்தாதி 26வது பாடல். சொல்வாக்கும் செல்வாக்கும் பெருக ஏத்தும் அடியவர் ஈரே உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமல் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மனம் நாரும் நின் தாளினைக்கு என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. அபிராமி அந்தாதி 27வது பாடல். மன நோய் மற்றும் சஞ்சலங்கள் நீங்க உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. அபிராமி அந்தாதி 28வது பாடல். இம்மை மறுமை இன்பங்கள் அடைய சொல்லும் பொருளும் என நடம் ஆடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தால் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியா அரசும் சொல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. அபிராமி அந்தாதி 29வது பாடல். அனைத்து சித்திகளையும் பெற சித்தியும் சித்தி தரும் தெய்வம் ஆகி திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்து ஆகி முளைத்து எழுந்த புத்தியும் புத்தியினுள்ளே புறக்கும் புறத்தை அன்றே. அபிராமி அந்தாதி 30வது பாடல். தொடர்ந்து வரும் துன்பங்கள் நீங்க அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய் கொண்டது அல்ல என் கை நன்றே உனக்கு இனி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரை ஏற்றுகை நின் திருவுளமே ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. அபிராமி அந்தாதி 31வது பாடல். மறுமையில் இன்பம் உண்டாக உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார் இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை ஈண்டெடுப்பால் ஒரு தாயும் இல்லை அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. அபிராமி அந்தாதி 32வது பாடல். அகால மற்றும் துர்மரணங்கள் ஏற்படாமல் இருக்க ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லற்பட இருந்தேனே நின் பாதம் என்னும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்வேன் ஈசர் பாகத்து நேரிழையே. அபிராமி அந்தாதி 33வது பாடல். மரணத்தின் போதும் அம்பிகை நினைவோடு இருக்க இழைக்கும் வினை வழியே அடுங்காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்த சித்தம் எல்லாம் குழைக்கும் கலப குவிமுலை யாமலை கோமலமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. அபிராமி அந்தாதி 34வது பாடல். நல்ல விவசாய நிலங்கள் அமைய வந்தே சரணம் புகும் அடியாருக்கு வானுலகம் தந்தே பரிவோடு தான் போய் இருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கல் பருமணி ஆகமும் பாகமும் பொற்கொடி செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. அபிராமி அந்தாதி 35வது பாடல். நல்ல வரன் அமைந்து திருமணம் நடைபெற
திங்கட் பகவின் மனம் நாரும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா என் இறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கண்மணி அணைமேல் துயில் கூறும் விழுப்பொருளே. அபிராமி அந்தாதி 36வது பாடல். மாயைகளை நீக்கி நல்வினைகளை அதிகரிக்க பொருளே பொருள் முடிக்கும் போகமே அருள் போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளி வெளி ஆகி இருக்கும் உந்தன் அருளேது அறிகின்றில்லேன் அம்புயாதனத்து அம்பிகையே. அபிராமி அந்தாதி 37வது பாடல். நவமணிகளைப் பெற கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலம் அன்னே மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும் 8 திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே. அபிராமி அந்தாதி 38வது பாடல். வேண்டியதை வேண்டிய வண்ணமே பெற பவள கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையா எங்கள் சங்கரனை துவளப் பொருது துடியடை சாய்க்கும் துணை முளையால் அவளை பனிமீன் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. அபிராமி அந்தாதி 39வது பாடல். கருவிகளை கையாளும் போது வலிமை பெற ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு அந்தகன் பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு மேலிவற்றின் மூலுகைக்கு என் குறை நின் குறையே அன்று முப்புறங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாணுதலே. அபிராமி அந்தாதி 40வது பாடல். பூர்வ புண்ணிய பலன் தர வாணுதல் கன்னியை விண்ணவர் யாவரும் வந்து இறைஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியன் அல்லாத கன்னியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே. அபிராமி அந்தாதி 41வது பாடல். சிறந்த அடியார்களினுடைய நட்பை பெற புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவலை கண்ணியும் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடு இருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. அபிராமி அந்தாதி 42வது பாடல். உலகினை வசப்படுத்த இடம் கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இலகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல் அரவின் வடம் கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிப்புரையே. அபிராமி அந்தாதி 43வது பாடல். தீய எண்ணங்கள் நீங்க பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்தூர மேனியில் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்ச கூனி பொறுப்பு சிலைக்கை எரிபுற மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. அபிராமி அந்தாதி 44வது பாடல். பிரிவுணர்ச்சி நீங்கி ஒற்றுமை மேலோங்க தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம் அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினள் ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலே இரவியுமாம் துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே. அபிராமி அந்தாதி 45வது பாடல். பிறர் பழி சொல்லில் இருந்து விடுபட தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இளரோ அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே. அபிராமி அந்தாதி 46வது பாடல். நல்ல நடத்தையோடு வாழ வெறுக்கும் தகமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகமை புதியது அன்றே புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றான் இடபாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகமைகள் செய்யினும் யானுன்னை வாழ்த்துவனே. அபிராமி அந்தாதி 47வது பாடல். யோகத்தில் ஞானத்தில் உயர்வு பெற வாழும்படி ஒன்று கண்டுகொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும்படி அன்று வில்லும்படி அன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. அபிராமி அந்தாதி 48வது பாடல். உடலின் மீது கொண்டுள்ள பற்று நீங்க
சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றிப் படரும் பரிமள பச்சைக் கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமைப்போது இருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. அபிராமி அந்தாதி 49வது பாடல். குரம்பை அடுத்து குடிபுக்க ஆவி வெங்கூற்றுக்கு இட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வழக்கை அமைத்து அரம்பை அடுத்து அறிவையர் சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்து இசைவடிவாய் நின்ற நாயகியே. அபிராமி அந்தாதி 50வது பாடல். அம்பிகையை நேரில் தரிசனம் செய்ய நாயகி நான்முகி நாராயணி கைநளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதிநச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதியுடையாள் சரணம் அரணமக்கே. அபிராமி அந்தாதி 51வது பாடல். மோகம் நீங்க அரணம் பொருள் என்று அருள் ஒன்று இல்லாத அசுரர் தங்கள் முரண் அன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. அபிராமி அந்தாதி 52வது பாடல். பெரும் செல்வம் அடைய வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறைமுடித்த ஐயன் திருமணையால் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையாருக்கு உளவாகிய சின்னங்களே. அபிராமி அந்தாதி 53வது பாடல். பொய்யான எண்ணங்கள் நீங்க சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணும் பெரிய முளையும் உத்தாரமும் பிச்சி மொய்த்த கண்ணங்கரிய குழலும் கண் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பாருக்கு இது போலும் தவமில்லையே. அபிராமி அந்தாதி 54வது பாடல். கடன் தொல்லை நீங்க இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைக்குவிரேல் நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. அபிராமி அந்தாதி 55வது பாடல். மோன நிலை அடைய மின்னாயிரம் ஒரு மெய் வடிவாகி விளங்குகின்றது அந்நாள் அகம்மகிழ் ஆனந்தவல்லி அருமறைக்கு முன்னாய் நடுஎங்குமாய் முடிவாய முதல்விதனை உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே. அபிராமி அந்தாதி 56வது பாடல். பிறரை வசீகரிக்கும் ஆற்றல் உண்டாக ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகு எங்குமாய் நின்றால் அனைத்தையும் நீங்கி நிற்பால் என்ற நெஞ்சினுள்ளே பொன்றாது நின்று புரிகின்றவா இப்பொருள் அறிவார் அன்று ஆளிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. அபிராமி அந்தாதி 57வது பாடல். வறுமை ஒழிய ஐயன் அளந்தபடி இருநாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்யும் பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உந்தன் மெய்யருளே. அபிராமி அந்தாதி 58வது பாடல். மன அமைதியை பெற அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயமுலை தையல் நல்லால் தகைசேர் நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. அபிராமி அந்தாதி 59வது பாடல். பிள்ளைகள் நல்லவர்களாக வளர தஞ்சம் பிரிதில்லை ஈது அல்லது என்று உன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றில்லேன் ஒற்றை நீள் சிலையும் அஞ்சு அம்பும் இக்கு அலராகி நின்றாய் அறியார் எனினும் பஞ்சு அஞ்சு மெல் அடியார் அடியார் பெற்ற பாலரையே. அபிராமி அந்தாதி 60வது பாடல். மெய் உணர்வு பெற பாலினும் சொல் இனியாய் பனிமா மலர்பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றைவார் சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும் சால நன்றோ அடியேன் முடைநாய் தலையே. அபிராமி அந்தாதி 61வது பாடல். மாயையை நம்மிடமிருந்து நீக்க
நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ளவண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கன்மால் திரு தங்கச்சியே. அபிராமி அந்தாதி 62வது பாடல். எத்தகைய அச்சமும் நீங்குவதற்கு தங்கச் சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மத வெங்கண் கரி உரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோக்கனக செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே. அபிராமி அந்தாதி 63வது பாடல். அறிவில் தெளிவை பெற தேரும்படி சில ஏதுவும் காட்டி முன் செல் கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறு சமயம் உண்டு என்று கொண்டாடிய வீணருக்கே. அபிராமி அந்தாதி 64வது பாடல். வீணே பழிக்கவர் தெய்வங்கள் பால் சென்று மிக்க அன்பு பூணேன் உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சி அன்றி பேணேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசம் அன்றி காணேன் இருநிலமும் திசை நான்கும் ககனமுமே. அபிராமி அந்தாதி 65வது பாடல். ஆண் குழந்தை பிறப்பதற்கு ககனமும் வானும் புவனமும் காண விற்காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவம் பெருமார்க்கு தடக்கையும் செம்முகனும் முன் நான்கும் இரு மூன்று என தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயது அன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே. அபிராமி அந்தாதி 66வது பாடல். கவித்திறனும் சொல் திறனும் பெற வல்லபம் ஒன்று அறியேன் சிறியேன் நின் மலரடி செய் பல்லவம் அல்லது பற்று ஒன்று இலேன் பசும் பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. அபிராமி அந்தாதி 67வது பாடல். பகைவர்கள் அழிய தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலிக்கு உடலா நிற்பர் பாரெங்குமே. அபிராமி அந்தாதி 68வது பாடல். நிலம் வீடு வாகனம் போன்ற செல்வங்கள் பெற பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊறு ஒளி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவம் உடையார் படையாத தனமில்லையே. அபிராமி அந்தாதி 69வது பாடல். சகல சௌபாக்கியங்களும் பெற தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமி அந்தாதி 70வது பாடல். நுண் கலைகளில் சித்தி பெற கண் கழிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியல் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கற்குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. அபிராமி அந்தாதி 71வது பாடல். மனக்குறைகள் தீர அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகி சிவந்த பதாம்புயத்தால் பனி மாமதியின் குழவி திருமுடி கோமலை யாமலை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இறங்கேல் உனக்கு என் குறையே. அபிராமி அந்தாதி 72வது பாடல். பிறவி பிணி நீங்க என் குறை தீர நின்று ஏற்றுகின்றேன் இனி யான் பிறக்கில் நின் குறையே அன்றி யார் குறை காண் இரு நீள் விசும்பின் மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீர எம்கோன் சடைமேல் வைத்த தாமரையே. அபிராமி அந்தாதி 73வது பாடல். குழந்தை பேறு உண்டாக தாமம் கடம்பு படை பஞ்ச பானம் தனுக்கரும்பு யாமம் பைரவர் ஏத்தும் பொழுது எமக்கு என்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் 4 ஒளி செம்மை அம்மை நாமம் திருப்புரை ஒன்றோடு 2 நயனங்களே. அபிராமி அந்தாதி 74வது பாடல். தொழிலில் நல்ல வளர்ச்சியும் உயர்வும் உண்டாக
நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராம வல்லி அடி இணையை பயன் என்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரே. அபிராமி அந்தாதி 75வது பாடல். விதியை வெல்ல தங்குவர் கற்பக தாருவின் நீழலில் தாயர் இன்றி மங்குவர் மண்ணில் வழுவாய் பிறவியை மால்வரையும் பொங்கு உவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்கு இவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே. அபிராமி அந்தாதி 76வது பாடல். தனக்கு உரிமையானதை பெற குறித்தேன் மனதில் நின் கோலம் எல்லாம் நின் குறிப்பு அறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணிப்பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபான பைரவியே. அபிராமி அந்தாதி 77வது பாடல். பகை மற்றும் அச்சம் நீங்க பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிர் அவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே செயிர் அவி நான்மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே. அபிராமி அந்தாதி 78வது பாடல். சகல செல்வங்களையும் அடைய செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் கலப அபிராம வல்லி அணிதரள கொப்பும் வைரக் குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. அபிராமி அந்தாதி 79வது பாடல். கட்டுகளில் இருந்து விடுபட விழிக்கே அருள் உண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடைக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே. அபிராமி அந்தாதி 80வது பாடல். நிலையான மனமகிழ்ச்சி நினைத்திட கூட்டியவா என்னை தன் அடியாரில் கொடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ளவண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கழிக்கின்றவா ஆட்டியவா நடம் ஆடக தாமரை ஆரணங்கே. அபிராமி அந்தாதி 81வது பாடல். தீய நட்பு தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனது உனது என்றிருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறிவு ஒன்று இலேன் என்கண் நீ வைத்த பேரலியே. அபிராமி அந்தாதி 82வது பாடல். மனம் ஒரு நிலைப்பட அலியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதோறும் கலியாகி அந்த கரணங்கள் விம்மி கரைபுரண்டு வெளியாய் விடின் எங்கன்னே மறப்பேன் நின் விரகினையே. அபிராமி அந்தாதி 83வது பாடல். ஏவலர்கள் பலர் உண்டாக விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் குலிசமும் கற்பக காவும் உடையவரே. அபிராமி அந்தாதி 84வது பாடல். தர்ம சங்கடங்கள் நீங்க உடையாலை ஒல்கு செம்பட்டுடையாலை ஒளிர்மதி செஞ்சடையாலை வஞ்சகர் நெஞ்சு அடையாலை தயங்கு நுண்ணூல் இடையாலை எங்கள் பெம்மான் இடையாலை இங்கு என்னை இனி படையாலை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. அபிராமி அந்தாதி 85வது பாடல். துன்பங்கள் நீங்க பார்க்கும் திசைதொறும் பாசாங்குசமும் பனி சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையால் திருமேனியும் சிற்றிடையும் வார் குங்கும முளையும் முளைமேல் முத்து மாலையுமே. அபிராமி அந்தாதி 86வது பாடல். ஆயுத பயம் நீங்க மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்த கப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும்போது வெளி நில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. அபிராமி அந்தாதி 87வது பாடல். செயற்கரிய செய்து புகழ் பெற
மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டு ஆளும் பராபரையே. அபிராமி அந்தாதி 88வது பாடல். அம்பிகையின் அருளை எப்போதும் பெற பரம் என்று உனை அடைந்தேன் தமியேனும் உன் பக்தருக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ளத் தகாது தரியலர்த்தம் புறம் அன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடபாகம் சிறந்தவளே. அபிராமி அந்தாதி 89வது பாடல். யோக சித்தி பெற சிறக்கும் கமலத் திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியம் அற்ற உறக்கம் தர வந்து உடம்பொடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. அபிராமி அந்தாதி 90வது பாடல். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வருந்தா வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. அபிராமி அந்தாதி 91வது பாடல். அரசாங்க செயலில் வெற்றி பெற மெல்லிய நுண் இடை மின் அணையாலை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன் அணையாலை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரை தொழும் அவர்க்கு பல்லியம் ஆர்த்து எழ வெண் பகடு ஊறும் பதம் தருமே. அபிராமி அந்தாதி 92வது பாடல். பக்குவமான மனநிலையை பெற பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி உன் தன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய் இனி யான் ஒரு மதத்தே மதி மயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன் முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ் நகையே. அபிராமி அந்தாதி 93வது பாடல். உள்ளத்தில் ஒளி உண்டாக நகையே இஃது இந்த ஞாலம் எல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ்முலை மானே முதுகண் முடிவுயில் அந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள்தன் தகைமையை நாடி விரும்புவதே. அபிராமி அந்தாதி 94வது பாடல். மனநிலை தூய்மையாக விரும்பித் தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பித் ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து சுரும்பின் கழித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தர் ஆவர் என்றால் அபிராமி சமயம் நன்றே. அபிராமி அந்தாதி 95வது பாடல். மன உறுதி பெற நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம் எனக்கு உள்ளம் எல்லாம் அன்றே உனது என்று அழித்து விட்டேன் அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமலமே. அபிராமி அந்தாதி 96வது பாடல். எங்கும் பெருமையை பெற கோமல வல்லியை அல்லியன் தாமரை கோயில் வைக்கும் யாமல வல்லியை ஏதம் இலாலை எழுதறிய சாமல மேனி சகலகலா மயில் தன்னை தம்மால் ஆமலவும் தொழுவார் எழுபாருக்கும் ஆதிபரே. அபிராமி அந்தாதி 97வது பாடல். புகழும் அறமும் வளர ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர் தம்கோன் போதிர் பிரமன் புராரி முராரி பொதிய முனி காதி பொறுப்படை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. அபிராமி அந்தாதி 98வது பாடல். வஞ்சகர் செயல்களிலிருந்து பாதுகாப்பு பெற தைவந்து நின் அடித்தாமரை சூடிய சங்கரர்க்கு கைவந்த தீயும் தலைவந்த ஆறும் கறந்தது எங்கே மெய்வந்த நெஞ்சின் அல்லால் ஒரு காலும் விரகர்த்தங்கள் பொய்வந்த நெஞ்சில் புகழ் அறியா மடப்பூங்குயிலே. அபிராமி அந்தாதி 99வது பாடல். அருள் உணர்வு வளர குயிலாயிருக்கும் கடம்பாடவியடை கோலவியல் மயிலாயிருக்கும் இமையா சலத்திடை வந்து உதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கையிலாயருக்கு அன்று இமவான் அளித்த கணங்குழையே. அபிராமி அந்தாதி 100வது பாடல். அம்பிகை நம் மனதுள் காண குழையை தழுவிய கொன்றையந்தார் கமல் கொங்கை வள்ளி கழையை பொருத திருநெடுந்தோளும் கருப்பு வில்லும் விழைய பொருதிரல் வேரியம் பானமும் வெண் நகையும்
உழையை பொறுக்கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றவே. 101வது பாடல் நூற்பயன். ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளே, மாதுளம் பூ நிறத்தாளே, புவி அடங்க காத்தாளே, ஐங்கண்ணை பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளே, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.